Hi friends, welcome to Chinnuskitchen. இன்னைக்கு green chicken எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள் 1/2 கிலோ chicken நான் லெக் பீஸா எடுத்துர்க்கேன். கெட்டி தயிர் 1 கப், salt, புதினா 1 கட்டு, கொத்தமல்லி கொஞ்சம், 4 பச்சை மிளகாய், இஞ்சி கொஞ்சம், 2 முழு பூண்டு உரிச்சு வச்சிருக்கேன். தனியா பவுடர், சில்லி பவுடர், கஸ்தூரி மேத்தி, கரம் மசாலா, மஞ்சள் தூள் எல்லாமே ஒரு ஸ்பூன். மிக்ஸி ஜாரில் இப்போ நம்ம உரித்து வச்சுருக்க பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அதோட தயிர், கட்டி தயிர் தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தயிரும் போட்டுக்கோங்க. நான் இப்போ கஸ்தூரி மேத்தி போடுறேன். மஞ்சள் தூள், தனியாத்தூள், சில்லி பவுடர் கொஞ்சம், கரம் மசாலா பொடி இதையும் சேர்த்துக்கிறேன். கெட்டியாக எடுத்து வச்சுருக்கேன் கப்பு தயிரையும் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. புதினாவையும் சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் உப்பு டேஸ்ட்டுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. நல்லா அரைச்சி எடுத்துட்டு அந்த பேஸ்ட்டை சிக்கனில் தண்ணி நல்லா இருத்துட்டு, தண்ணியே இல்லாமல் அந்த மசாலாவை நல்லா பிரட்டி ஃப்ரிட்ஜில் ஒரு 2 மணி நேரம் ஊற வைங்க. நல்லா ஊறிச்சின்னா அதுக்குள்ளே இருக்க ஜூஸ் எல்லாம் நல்லா இறங்கியிருக்கும். நம்ம சமைக்கும் போது நல்லாயிருக்கும். 2 மணி நேரம் கழித்து சிக்கன் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம தவாவில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு போட்டு வறுத்து எடுக்க போகிறோம். ரொம்ப சிம்மில் வச்சுக்கோங்க. ஃபுல் ஃப்ளேமில் வைக்காதீங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும். ரொம்ப நேரம் வேக விட வேணாம். அந்த மசாலா கருகாமல் இருக்கிறதுக்கு தான் ஃபுல் சிம்மில் வைக்க சொன்னோம். இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இந்த க்ரீன் சிக்கன் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.